குழந்தைங்க எல்லாம் பச்சை பிறந்த குழந்தைங்க விக்கல் எடுக்கும்போது ரொம்ப பயமா இருக்கு மேம். ஸ்கின்னே அப்படியே உள்ள போயிட்டு வருது. நீங்க வேற தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுறீங்க. தாய்ப்பாலும் அப்பதான் குடிச்சிருப்பாங்க. ஸோ எவ்வளவுதான் கொடுக்க ட்ரை பண்ணாலும் தாய்ப்பாலும் குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த விக்கல் வர சமயத்துல நம்ம என்ன பண்ணணும் மேம்? இப்போ விக்கல்ன்றது வந்து ஒரு நார்மலான விஷயம் ஒரு பச்சிளம் குழந்தைய பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை இரும்புறது, 2-3 தடவை தும்பல், இது எல்லாமே நார்மல். ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இந்த விக்கல் வருதுன்னா, குழந்தை பால் குடிக்கிறப்ப அளவுக்கு அதிகமாக குடித்தாலோ இல்லை பாலோடு சேர்த்து காற்று நிறைய முழுங்கிடுவாங்க. அதனால அந்த வயிறில் வந்து டயஃப்ரம் அப்படின்ற ஒரு மசில் இருக்கும், ஒரு தசை. அதோட இரிட்டேஷன்னால வரது தான் இந்த விக்கல். ஸோ உடனே விக்கல் வருதுன்னா ஒன்றும் பண்ண வேணாம். குழந்தைய தோலில் போட்டு நல்லா ஏப்பம் எடுத்தால் போதும். தோல் மேலே போட்டு இல்லை உட்கார வச்சோ ஏப்பம் எடுத்தால் போதும், விக்கல் சரியாயிடும்.